இரிட்டேட்டிங் நாய்ஸ். போலீஸ்காரங்க இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டாங்களா? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. டாக்டர் எனக்கு அதிக சத்தம் கேட்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. காதுக்கு மருந்து போட்டா பிளட் நின்னுடும். இப்படி பாதிக்கப்பட்டவர்கள் எனக்கு தெரிய இயர்போனை காதில் மாட்டலாம். இது நிரந்தர தீர்வு கிடையாது. தனிநபர் பாதுகாக்கப்படலாம். இதை தடுக்க என்னதான் வழி? என்ன செய்ய? எனக்கு படிப்பு தான் ஃபர்ஸ்ட். சோசியல் ஒர்க்ஸ் தேவையில்லை. சமூக அக்கறையும் தொலைநோக்கு பார்வையும் இருந்த எவருக்கும் படிப்பு வீண் போனதில்லை. நமது முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் சொன்ன வரிகள் ஞாபகம் இல்லையா? இவன் நாய்ஸ் பொல்யூஷனால பாதிக்கப்பட்டிருக்கா. பள்ளி மாணவிகளான நாம் மனம் வைத்தால் நாய்ஸ் பொல்யூஷனை முற்றிலுமாக அகற்ற முடியும். முட்டாள்தனமா பேசாத, நம்மளால முடியாது. முடியாது. தாமஸ் ஆல்வா எடிசன் எத்தனை முறை தோற்றார்? முன்னாள் அமெரிக்க அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் எத்தனை முறை தோற்றார்? வாழ்க்கையில் தோல்வியே முடிவல்ல, அது நாம் படிக்கும் பாடம். தோல்வியே வெற்றிக்கு முதல் அடித்தளம். சூப்பர். நாம் ஆரம்பிக்கும் திட்டம் உலகம் முழுவதும் பிரதிபலிக்கணும். நான் ரெடி. திட்டம் 1. ஃப்ளெக்ஸில் போர்டு செய்தால் வகுப்பறையில் ஒளி குறையும். துணி அல்லது கம்பளியில் கட்டன் செய்தால் பணம் அதிகம். அது நம்மிடம் இல்லை. எனவே பேப்பரில் கட்டன் செய்வோம். அது தேவையற்ற ஒலி அதிர்வுகளை தடுக்கும். நமது திட்டம் நிறைவேற சுமார் 20 வருடம் ஆகும். ஃப்ளைட், ட்ரெயின், பஸ், லாரி எதுவானாலும் சரி என்ஜின் சவுண்ட் இல்லாமல் இயங்க வேண்டும். அதாவது நெட் பேங்க் மாதிரி ஓட்டுநருக்கு மட்டும் புரியும்படி ஒலி சிக்னல் பிரஷிங் முறையில் செயல்படுத்தல் வேண்டும். ஒலி அமைப்புகளுக்கு 85 டெசிபலுக்கு மேல் அரசாங்கம் அனுமதி அளிக்க கூடாது. இதை நம்ம 5 பெண்களும் தலைமையேற்று நடத்த வேண்டும். நடத்தி காட்டுவோம். இது நம்ம நாடு, மாணவியரின் நாடு. துணிந்திறங்கும். இன்றைய நாய்ஸ் பொல்யூஷனுக்கு எதிராக விதை விதைப்போம். வெற்றி நமதே.